Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன ரெசிபின்னு பாத்தீங்கன்னா இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற ஒரு ரெசிபி தான் ஜிஞ்சர் லெமன் கேண்டி. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்திடலாம். நான் இன்னைக்கு ஒரு 100 கிராம் இஞ்சி நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். 100 கிராம் நாட்டு சர்க்கரை, மஞ்சள் தூள், ஒரு அரை லைம் எடுத்து வச்சிருக்கேன் फ्रेंड्स. இது எப்படி செய்யலாம் நம்ம பார்த்திடலாம். இன்னைக்கு நம்ம இந்த 100 கிராம் இஞ்சியை நல்லா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன் நான் ஆல்ரெடி. இத நல்லா ஒரு மிக்ஸில போட்டு ஒரு பேஸ்டா அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க फ्रेंड्स. நான் இந்த இஞ்சியை நல்லா அரைச்சு எடுத்து வச்சிட்டேன். இப்போ நம்ம இந்த அரைச்ச இஞ்சியை இந்த panல போட்டு இதோட ரா ஸ்மெல் போற வரைக்கும் ஒரு 1 or 2 செகண்ட்ஸ் நம்ம நல்லா வதக்கிக்கலாம் இத. இந்த இஞ்சி பேஸ்ட் நல்லா இந்த ரா ஸ்மெல் போற வரைக்கும் நல்லா வதங்கிட்டு அடுத்து நான் இந்த 100 கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன். இதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நான் 100 கிராம் எடுத்துர்க்கேன். நீங்க இனிப்பு கம்மியா வேணும்னா நீங்க கொஞ்சம் அளவு குறைச்சுக்கலாம். இத சேர்த்துட்டு நம்ம நல்லா இதோட mix பண்ணி விடுவோம். இது நல்லா மெல்ட் ஆகி வரும். फ्रेंड्स இது நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம இதோட ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இத நம்ம நல்லா mix பண்ணிரலாம். இப்போ நம்ம நல்லா அத mix பண்ணி நான் ஒரு பவுல்ல எடுத்து வச்சிட்டேன். இப்போ நம்ம இத என்ன செய்றோம்னா நான் இங்க ஒரு பட்டர் ஷீட் எடுத்து வச்சிருக்கேன். அதுல ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்து அப்படியே அந்த ரவுண்ட் ஷேப்ல நம்ம எடுத்து வச்சிரலாம். இது சளி இருமல் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. வீட்ல ஈஸியா நம்ம செஞ்சு வச்சு ஒரு ஏர் டைட் பாக்ஸ்ல நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு 1 month வரை அப்படியே கெடாம இருக்கும். நான் இப்ப இது எல்லாத்தையும் இதல எடுத்து வச்சிட்டேன். இதுக்கு மேல நான் sugar powder பண்ணி வச்சிருக்கேன். அதை லேசா தூவி விட்டுறேன். இது செட் ஆகிறதுக்கு ஒரு 30 நிமிஷம் ஆகும். நான் ஆல்ரெடி இது செஞ்சு வச்சிருக்கேன். இது நல்ல ட்ரை ஆன பிறகு நமக்கு இந்த ஷீட்ல இருந்து தனியா வந்துரும். இத நம்ம ஒரு ஏர் டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். ட்ரை பண்ணி பாருங்க फ्रेंड्स. பை. Thank you.